மீன் எப்படி துடிக்குதுன்னு பாருங்கள் எல்லோரும். ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. மீன் கொட்டுறோம் பாருங்கள், எம்மா பெரிய மீன்லாம் இருக்குன்னு. 1 கிலோ 2 கிலோ 3 கிலோ மீன் வரைக்கும் இருக்குங்க இதில். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் மீன் கொட்டினதை மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. அந்த மீன்லேருந்து துடிச்சிட்டு இருந்த கருண்டோலை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்கள் ராலை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எந்த வீடியோ போட்டாலும் மீனை மட்டும் தான் பார்ப்பீங்களா? அதில் இருக்கிற இறால் பாம்பெல்லாம் பார்க்க மாட்டிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா பாம்பை எந்த அளவுக்கு துடிச்சிக்கிட்டு போயிட்டு இருக்குன்னு? உயிருக்கு போராடுது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் தண்ணி பாம்பு போல், அதனால தான் வந்து ரொம்ப துடிக்குது தண்ணிக்கு போகிறதுக்காக. எல்லோரும் நம்பிட்டீங்களா பாம்புன்னு? அது பாம்பு இல்லை, இதுதான் விலாங்கு மீன். இந்த மீன் வழுக்கும் பாருங்கள், இப்போ தண்ணியில் வச்சோன்னே எப்படி ஓடுதுன்னு.